தொகுப்பில் பார்க்க போகிறது துபாய் நகரில் இருக்கிற துபாய் கிரீக் என்ற இடமும் அங்கு இருக்கும் அப்ரா என்ற சுவாரஸ்யமான இந்த படகு சவாரி பற்றியும் தான். துபாய் கிரீக்னு சொல்லப்படுற இந்த சிறிய ஆறு போன்ற இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது கடந்த காலத்தை அனுபவிக்க பின்னோக்கி தாவியது போல ஒரு அற்புதமான உணர்வு. துபாயோட கடந்த கால நாகரீகம் மற்றும் பாரம்பரியத்தையும் நினைவுபடுத்தும் விதமாக இருக்கிறது இந்த துபாய் கிரீக் அப்ரா என்று சொல்லப்படும் சிறிய ரக மோட்டார் படகு சேவை. துபாய் கிரீக்னு சொல்லப்படுற இந்த ஓடை அரேபியன் கல்ஃப் கடலிலிருந்து பின்னோக்கி பாயும் நீரோடை, அதாவது பேக் வாட்டர் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் அமைப்பாகும். இந்த ஓடையின் இருபுறமும் துபாயின் இரண்டு பழம்பெரும் பகுதிகளான தேரா மற்றும் பர் துபாய் அமைந்துள்ளது. அதன் இரு கரைகளையும் இணைக்கும் படகு சேவையே இந்த அப்ரா எனப்படும் சிறிய ரக மோட்டார் படகு சேவையாகும். இந்த சேவை வாட்டர் டாக்ஸி என்றும் இங்குள்ள மக்களால் அழைக்கப்படுகிறது. இந்த இரு கரைகளுமே துபாயின் பழம்பெரும் நகர அமைப்புகளாகும். இங்கேதான் தோ எனப்படும் சிறிய ரக சரக்கு படகுகளும் மீன்பிடி படகுகளும் சுற்றுலா மக்களை ஏற்றிச் செல்லும் சொகுசு படகுகளும் தினம் தினம் தங்கள் பயணங்களை தொடங்கி முடிக்கின்றன. நாம் இங்கே காணும் அப்ரா என்ற படகின் பெயர் காரணம் அபரா என்ற அரபிய வார்த்தையிலிருந்து வந்ததாகும். அதாவது ஆங்கிலத்தில் கிராசிங் என்றும் தமிழில் கடப்பது என்றும் பொருள் தரும் வார்த்தை அது. இந்த அப்ரா படகு சேவை இன்று துபாயின் ஒரு சிறந்த சுற்றுலா பிணைப்பாகவும் இருக்கிறது. இந்த வகை இயந்திர படகுகள் ஒரு தனிச்சிறப்பாகும். இது பெரிய படகுகளும் அல்லாமல் சிறிய கட்டுமரங்களாகவும் அல்லாமல் இடைப்பட்ட வகையில் இருக்கும் படகு அமைப்பாகும். இந்த வகை படகுகளை நீங்கள் துபாய் தவிர வேறு இடங்களில் காண்பது மிக அரிது. வரலாற்று ரீதியாக பார்த்தோம் என்றால் நகரங்கள் நீர் ஆதாரங்களை சுற்றியே வளர்கின்றன. அதற்கு துபாய் ஒரு சிறந்த உதாரணம். துபாயை பொறுத்தவரை அதன் வரலாற்று மையம் துபாய் கிரீக் எனப்படும் இந்த இரு கரைகளாகும். இது ஒரு பழமையான நீர்வழிப்பாதை என்பதை நாம் வரலாற்று சுவடிலிருந்து அறிய முடிகிறது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்த கரைகள் சரக்கு போக்குவரத்தின் சிறிய துறைமுகமாக செயல்பட்டு வந்திருக்கிறது. உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வணிகர்கள் வந்து ஓல்டு சூக் எனப்படும் பழைய வர்த்தக மையத்தில் தங்கி தங்கள் வியாபாரத்தை நடத்தி செல்லும் பகுதியாக இது செயல்பட்டது. பழங்காலத்தில் பொருட்களை ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு நகர்த்த இந்த வகை படகுகள் முக்கிய பங்காற்றிருக்கின்றன. 1961 இந்த ஓடை மேலும் ஆழப்படுத்தப்பட்டு சிறிய ரக சரக்கு படகுகளை கையாளும் அளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் கண்டுகொண்டிருக்கும் இந்த அப்ரா படகுகள் தினமும் கிட்டத்தட்ட 17,000 மக்களை ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு பயணிக்கிறது. அனைத்து சுற்றுலா பயணிகளும் மிகவும் விரும்பி அனுபவிக்கும் பயணம் இந்த அப்ரா பயணம். நீங்கள் துபாய்க்கு வந்தால் கட்டாயம் அனுபவிக்க வேண்டிய வரிசையில் இதுவும் முக்கியமான ஒன்று. துபாய் கிரீக்கில் நீங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து இந்த அப்ரா சேவையை அனுபவிக்கலாம். அதில் தேரா ஓல்ட் சூக், ஷப்கா மற்றும் பர் துபாய் மிகவும் ஈர்க்கப்படுவதாகும். இந்த படகு சேவையை துபாய் அரசின் RTA எனப்படும் ரோட்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி, அதாவது சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த இரு கரைகளுக்கு இடையே நடைபெறும் மிகவும் விரைவான மற்றும் மலிவான பயண முறை இதுவாகும். நீங்கள் தேராவிலிருந்து பர்துபாய் வரை டாக்ஸியிலோ அல்லது மெட்ரோ ட்ரெயினிலோ போக வேண்டும் என்றால் குறைந்தது 15 முதல் 20 நிமிடமும் 5 to 25 திர்ஹாம் வரையும் செலவு செய்ய நேரிடும். ஆனால் இந்த அப்ரா படகின் மூலம் வெறும் 5 நிமிடத்தில் ஒரு கரையில் இருந்து மறுகரைக்கு வெறும் 1 திர்ஹாம். வீடியோவை ரிவைண்ட் பண்ணாதீங்க, நான் சொன்னதும் நீங்க கேட்டதும் கரெக்டு தான். வெறும் 1 திர்ஹாம் தான் இதன் கட்டணம். ரொம்ப சீப்பா இருக்குல்ல? துபாய் மியூசியம் மற்றும் வரலாற்று பகுதியாகிய அல் பஸ்தாக்கியா பகுதியும் பர்துபாய் வாட்டர் டாக்ஸி ஸ்டேஷனுக்கு மிக அருகில், அதாவது நடந்து செல்லும் இணைப்பில் உள்ளது. இந்த அப்ரா படகுகள்
வருடத்தின் 365 நாளும் அதிகாலை 5 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை தனது சேவையை அயராமல் வழங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட படகுகள் எப்பொழுதும் பயன்பாட்டில் இருப்பதால் நீங்கள் எந்தவித தட்டுப்பாடும் இல்லாமல் எளிமையாக பயணிக்கலாம். மேலும் குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட சிறப்பு படகுகளும் இங்கே பயன்பாட்டில் உள்ளது. இந்த சிறிய பதிவு கண்டிப்பாக உங்களை இந்த சிறப்பு வாய்ந்த அப்ரா படகு பயணத்தையும் அந்த பயணம் இணைக்கும் வரலாற்று சிறப்புகளையும் அறிய வைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கும் வரை